பாவதிகிற யூடியூப் சேனல். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா என்னோட ப்ளேயிங் டைம்லாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இது ரெண்டுமே பேட்ரி போட்டு அழகாக சுற்றும், ட்ரம் அடிக்கும், லைட் எரியும். வாங்க இப்போ நம்ம அடுத்தது பார்க்கலாம். இது வந்து மேஜிக் பேட். இங்கே பாருங்கள், இது வச்சு படிக்கிறதுக்கு இதை அழுத்திட்டு அது ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கு ஒரு ஆன் பட்டன் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், அதோட பேட் எல்லோ கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். நாம் இது பாருங்கள், இங்கே பாருங்கள், இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீயில் மாட்டுவாங்க. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், மாட்டுறது கயிறு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இப்படி வச்சு மாட்டி கிறிஸ்மஸ் ஹாப்பியாக இது பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதுதான். இது வந்து இன்னும் ஒன்று காணும். இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். இது வந்து நம்ம உப்பு, மஞ்சத்தூள் எது வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கலாம். இது வந்து 1/4 ஸ்பூன் தண்ணி, 70 லிட்டர் தண்ணி, எவ்வளோ தண்ணி வேணுமோ இந்த மொகுல மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், பார்பிஸ் தூங்கிட்டுருக்கு. இப்போ வாங்க நம்ம இது எழுப்பலாம். இங்கே பாருங்கள், இதோட ஹேர்ஸ் வந்து இவ்வளோ இருக்கும். இது பாருங்கள், இது பர்பிள் அண்ட் ஒயிட், இது பிங்க் அண்ட் ஒயிட். தூங்கிட்டு இருக்கு இந்த பார்பி. நாம் ஆனால் எழுப்பிட்டோம். வாங்க நம்ம தூங்க வச்சிடலாம். இது வந்து இதோட கேர்ள். இது வந்து இந்த பாப்பாவோட மம்மி. வாங்க, நான் ஒரு கச்சிப்பு போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி பார்பி வச்சுக்கிட்டிங்கன்னா பறக்காது. இங்கே பாருங்கள், தூங்கிட்டு இருக்கு. நம்ம பெட்ஷீட் போட்டு விட்டாச்சு. இப்போ வாங்க நம்ம இங்கே பாருங்கள், இது வந்து கிறிஸ்மஸ்க்கு ஒரு ஸ்டிக்கு கொடுத்துருப்பாங்க. ஒரு ஸ்டாண்டு ஸ்டிக்கு கொடுத்துருப்பாங்க. அது இதில் மாற்றிந்தா இது வந்து நாம் இந்த ஒயர்ஸ் வந்து நம்ம கரண்ட்டில் சொல்லிவிட்டால் இது வந்து தக லைட் தெரியும். நம்ம கிறிஸ்மஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். சேவ் மணி. இது நம்ம டாய்ஸ் வாங்கலாம், ட்ரெஸ் வாங்கலாம், புக்ஸ் வாங்கலாம். இப்போ நம்ம காயின்ஸ் போட்டுடலாம். காயின்ஸ் போட்டாச்சு. இப்போ பாருங்க, யானையில் மாதிரி வந்துருக்கு. இது கண்ணாடி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, இது வந்து ஃப்ரிட்ஜு இது பீரோ ஃப்ரிட்ஜு. இது வந்து பார்பிஸ் தூங்கிட்டு இருக்கு. இது வந்து டெடி. இதுவும் டெடி. இது வந்து பூனை பேக்கு. இது வந்து ஸ்மைலி பேக்கு. இது வந்து பெரிய டெடி. இது நான் கட்டி பிடிச்சி தூங்குற பெடி. என்னோட ஹேர் பேக்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து என்னோட ஃபேவரட்ஸ். இது வந்து லைட் பேட்ரி போட்டால் ஓடும். இது வந்து கிறிஸ்மஸ்க்கு மாட்டுறது. இது வந்து ABCD சொல்லித்தரத்துக்கு. ஃப்ரூட்ஸு. இது வந்து ஸ்பூன்ஸு, சிலிண்டர்ஸ். இது வந்து வாசிக்கிறது. இது வந்து கொலு பொம்மை ஆடிட்டுருக்கும். இது வந்து மாடு. இது வந்து சப்பாத்தி கட்டை, மிக்ஸி, கேரி, ஹாட் பாக்ஸ், பால் சட்டி, 5 டப்பா, மிக்ஸி, ட்ராலி, ஃப்ரிட்ஜ், பீரோ, அடுப்பு இங்கே இருக்குது. அடுப்பு, குக்கர், ஹாட் பாக்ஸ், பால் சட்டி மூடி போட்டு, மிக்ஸி, சின்னது பெருசு, ஆனு, பட்டன், ஒயர், சப்பாத்தி கட்டை, ட்ராலி, மோட், பத்துலு, ஹாட் பாக்ஸ், பால் சட்டி மூடி போடாதது, கேரியர், ஸ்பூன் போட்டு ஸ்பூன் இல்லை. எங்கள் அப்பா வாங்கி தந்த குதிரை. நான் போன மதுரை.
இது வந்து மரத்தில் செஞ்ச குதிரை. எனக்கு போர் அடிக்குமோ நான் இதில் தான் விளையாடுவேன். இதுதான் என்னோட குதிரை, பார்த்துக்கோங்க. இது லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பாய் பாய்.